வியூவர்ஸ், இன்னைக்கு உங்கள் அடுப்பாங்கரையில் நம்ம ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான அதே சமயத்தில் கிரியேட்டிவாக ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு நம்ம ஒரு மலாய் கோஃப்தா கிரேவி பார்க்க போகிறோம். அது கூடவே சாஃப்டான ஃபுல்கா ரொட்டியும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்வீட் பொட்டேட்டோ பாப்பர்ஸ் ரெடியாக இருக்குது. இந்த ரெசிபியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஒரு மலாய் கோஃப்தா கிரேவி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோஃப்தாக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் வேணும்னா பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சாப் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6-7 முந்திரி பருப்பு, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம கவர் பண்ணி குக் பண்ண விட்டுடலாம். நல்லா தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா சாஃப்டாக நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம மிக்சியில் போட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கிரேவிக்கு நம்ம கடாயில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் எல்லாம் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா சீக்கிரம் பர்ன் ஆகிடும். அது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், அது கூடவே கொஞ்சமாக தனியா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஒரு வடிகட்டி மூலயமா நல்லா இதில் வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வடிகட்டின பிறகு நல்லா க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. உங்களுக்கு வேணால் நீங்கள் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கிரேவி நல்லா ரா ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சாஃப்டான ஃபுல்கா சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாவை நான் 1 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் கோதுமை மாவில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை போட்டு வெதன்னு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பார்த்தீங்கன்னா நீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா நீட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகிடும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஈரமான துணி போட்டு மூடி ஒரு 1 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அடுத்து இதில் நம்ம எப்படி ஃபுல்கா சப்பாத்தி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபுல்கா ரொட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அப்போ தான் நம்ம ஓப்பன் ஃப்ளேமில் நம்ம ஸ்டவ்வில் போடும்போது நம்ம கரெக்டாக உப்பி வரும். அதுக்கு நம்ம ஒரு மீடியம் சைஸ் சப்பாத்தி உருண்டை இப்படி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் மெல்லிசாக நம்ம தட்டிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். திக்னஸ்மே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு மெல்லிசாக இருந்தால் தான் நல்லா உப்பி வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான டேஸ்டியான வித்தியாசமான ஒரு காம்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ரெசிபியோட மீட் பண்றோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். பை.